हरे कृष्णा माता जी। हरे कृष्णा माता जी। हरे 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 राम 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 हरे हरे। जय जय श्री चैतन्य जय नित्यानंद। जय जय श्री चैतन्य जय नित्यानंद। जय अद्वैत चंद्र जय भक्त वृंदा। जय अद्वैत चंद्र जय भक्त। जय जय श्री चैतन्य जय नित्यानंद। जय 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 श्री चैतन्य जय चैतन्य जय नित्यानंद। नित्यानंद। जय अद्वैत चंद्र जय गौर भक्त वृंदा। जय अद्वैत चंद्र जय गौर भक्त वृंदा। हरे कृष्णा माता जी। हरे कृष्णा माता जी। माता जी हरे कृष्णा। हरे कृष्णा माता जी எத்தனை ஸ்லோகம் மாதா ஜி? ஸ்லோகா நம்பர் தெரியல, நீங்க காட்டுங்க. ஹாஸ்பிடல்ல இருக்கேன், சோ டிஸ்டர்பன்ஸ் இருந்துச்சுன்னா நீங்க ஓகே டேக். மாதா ஜி. உங்க கலாவதிட்ட கேட்டா மாதா ஜி நான் ஃப்ரைடே வரல மாதா ஜி. மாதா ஜி 195 ஃப்ரைடே நான் கிளாஸுக்கு வரல மாதா ஜி. சரி சரி 195 மாதா ஜி. அந்த அந்த அவங்க ஜகாய் மதாயை காட்டிலும் நாங்க 2 பேரும் கோடிக்கணக்கான மடங்கு தாழ்ந்தவர்கள்னு சொன்னாங்க. 195 எடுத்துட்டேன். 196 அவர்களை காட்டிலும் நாங்கள் மிகவும் கீழ்த்தரமானவர்கள், வீழ்ச்சி ஓகே உற்றவர்கள். ஓகே எடுத்துட்டேன் மாதா ஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரேமா மாதாஜி ஹாஸ்பிட்டல் இதுக்கு போயிருக்காங்க, மாத்திரை வாங்க மாதாஜி. இங்கே வருவாங்க. பாப்பா காட்டிட்டீங்களா மாதாஜி? ஹரே கிருஷ்ணா. हरे कृष्णा। जगाय माजाय हाय कोटि कोटि गुना अधर्म पाटिता पापी आमी हुई जना। हरे कृष्णा। जगाई मादाई है ते कोटि कोटि गुना अधम पतित पापे आमी हुई जना। படிங்க மாதாஜி, நான் எல்லாரும் படிக்கிறாங்கன்னு நினைச்சு படிச்சேன். படிங்க படிங்க. ஜகாய் மதாயை காட்டிலும் நாங்கள் இருவரும் கோடிக்கணக்கான மடங்கு தாழ்ந்தவர்கள், அவர்களை காட்டிலும் நாங்கள் மிகவும் கீழ்த்தரமானவர்கள், வீழ்ச்சியுற்றவர்கள், மிக பெரிய பாவிகள். ஹரே கிருஷ்ண மாதாஜி. இது ஆல்ரெடி எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன் மாதாஜி. அதாவது அவங்களை விட ஏன் பாபின்னா, நம்ம ஜெகாய் மகன் வந்து நேச்சா கிட்ட எல்லாம் வேலை செய்யல, இவர் செய்யறாருன்றதால அவங்க அப்படி சொல்றாங்க. சரிங்களா? சொல்லி ஆமா, நெக்ஸ்ட் போலாம். அடுத்தது हरे कृष्णा। அடுத்தது सिलवाए करीम बेचे कर्मा गो ब्रह्म योगी सागे स्क्रीन पर स्क्रीन தெரியல தெரியுது மாதாஜி. உங்களுக்கு தெரியலையா மாதாஜி? मिलेच जादे मिलेच देवी कादे मिलेच कर्म गो ब्रह्मण द्रोही जंका गो ब्राह्मण சங்கமா. நீங்க படிங்க, நான் உங்களுக்கு அப்புறம் எக்ஸ்பிளைன் பண்றேன். கடைசியில நான் எக்ஸ்பிளைன் பண்றேன். மியூட்ல போகணும், நான் டாக்டர் கிட்ட போறேன். ஹரே கிருஷ்ண மாதாஜி. மல்லியா மாதாஜி, மாதாஜி என்ன சொன்னாங்க? என்ன நடுநடுல கூப்பிடாதீங்க, நான் டாக்டர் கிட்ட ஓகே மாதாஜி எக்ஸ்பிளைன் பண்றேன். தேங்க்யூ. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி. உண்மையில் நாங்கள் மிலேச்சர்களின் சேவகர்களாக இருப்பதால் மிலேச்சர்களின் ஜாதியை சேர்ந்தவர்கள். எங்களுடைய செயல்களும் மிலேச்சர்களை போன்றே உள்ளன. நாங்கள் அத்தகு மக்களுடன் எப்போதும் உறவு கொள்வதால் பசுக்கள் மற்றும் பிராமணர்களுக்கு விரோதிகளாக உள்ளோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. பர்பட் படிங்க மாதாஜி. இருக்கு மாதாஜி. பர்பட் இருக்கலாம் மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பொருளுரை. மாமிசம் உண்பவர்களில் 2 வகை உண்டு. மாமிசம் உண்பவரின் குடும்பத்தில் பிறந்தவன், மாமிசம் உண்பவர்களுடன் உறவு கொள்ள கற்றுக்கொண்டவன். ஸ்ரீல ரூப கோஸ்வாமி மற்றும் சனாதன கோஸ்வாமியிடமிருந்து முன்பு தபீர்காச, சாகர மல்லிகா இவங்க 2 பேரும் மாமிசம் உண்பதுடன் சங்கம் கொள்வதால் மாமிசம் உண்பவனின் குணத்தினை ஒருவன் எவ்வாறு பெறுகிறான் என்பதை நாம் அறிய முடிகிறது. தற்போது இந்தியாவினுடைய ஜனாதிபதி அலுவலகங்கள் பேரளவிலான பல்வேறு பிராமணர்களால் நிரம்பியுள்ளன. ஆனால்
நாடானது பசுக்களை கொள்வதற்கான கசாப்பு கூடங்களை பராமரிக்கின்றது. வேத பண்பாட்டிற்கு எதிராக பிரச்சாரம் செய்கிறது. வேத நாகரிகத்தின் முதல் கோட்பாடு மாமிசம் உண்பதையும் போதை வஸ்துக்களையும் தவிர்ப்பதாகும். தற்போதைய இந்தியாவில் போதை வஸ்துக்களும் மாமிச உணவும் ஊக்குவிக்கப்படுகின்றன. நாட்டு விவகாரங்களை கவனித்து வரும் பெயர் அளவிலான கற்றறிந்த பிராமணர்கள் ஸ்ரீல ரூப கோஸ்வாமியினால் சனாதன கோஸ்வாமியினாலும் இங்கு வழங்கப்பட்டுள்ள தரத்தின் அடிப்படையில் நிச்சயமாக நிலை தாழ்ந்தவர்களாவர். இந்த பெயரளவு பிராமணர்கள் தங்களது கொழுத்த சம்பளங்களுக்காக கசாப்பு கூடங்களுக்கு அனுமதி வழங்குகின்றனர். வெறுக்கத்தக்க அத்தகைய செயல்களை எதிர்ப்பது இல்லை. வேத நாகரிகத்தின் கொள்கைகளை குறைத்து மதிப்பிடுவதாலும் பசுவதையை ஆதரிப்பதாலும் அவர்கள் உடனடியாக மிலேச்சர்கள் மற்றும் யவனர்களின் தளத்திற்கு தாழ்ந்து விடுகின்றனர். மாமிசம் சாப்பிடுபவன் மிலேச்சன் என்றும் வேத பண்பாட்டிலிருந்து விலகி சென்றவன் யவனன் என்றும் அறியப்படுகின்றான். துரதிருஷ்டவசமாக அத்தகைய மிலேச்சர்களும் யவனர்களும் ஆட்சியில் உள்ளனர். அவ்வாறு இருக்கையில் நாட்டில் அமைதியும் வளமும் எப்படி சாத்தியம்? ஒரு மன்னர் அல்லது ஜனாதிபதி என்பவர் பரமபுருஷ பகவானின் பிரதிநிதியாக இருக்க வேண்டும். மாமன்னர் யுதிஷ்டிரர் பாரத வருஷத்தின் எல்லா கடல்கள் மற்றும் நிலங்களை உள்ளடக்கிய இந்த ஒட்டுமொத்த உலகமும் முன்பு பாரத வருஷம் எனப்பட்டது. ஆட்சியை ஏற்ற போது இந்த பாரத வருஷத்தின் ஆட்சியை ஏற்ற போது யுதிஷ்டிரர் அவர் பீஷ்ம தேவர் பகவான் கிருஷ்ணர் போன்ற அதிகாரிகளிடமிருந்து அனுமதி பெற்றார். இவ்வாறாக அவர் முழு உலகையும் தர்மத்தின் கோட்பாடுகளுக்கு ஏற்ப ஆட்சி புரிந்தார். இருப்பினும் தற்போதைய சூழ்நிலையில் நாட்டின் தலைவர்கள் தர்மத்தின் கோட்பாடுகளை கண்டுகொள்வது இல்லை. ஏதேனும் மசோதாக்கள் சாஸ்திரங்களின் கோட்பாடுகளுக்கு எதிராக இருந்தால் கூட அதர்மமான மக்கள் அதற்காக ஓட்டு போடும்போது அம்மசோதாக்கள் நிறைவேற்றப்படுகின்றன. அத்தகைய வெறுக்கத்தக்க செயல்களுக்கு அனுமதி அளிப்பதால் ஜனாதிபதியும் நாட்டின் தலைவர்களும் பாவிகளாகின்றனர். சனாதனரும் ரூப கோஸ்வாமியும் அத்தகைய செயல்களுக்காக வருத்தம் தெரிவித்தனர். எனவே அவர்கள் பிராமண குடும்பத்தில் பிறந்திருந்த போதிலும் தங்களை மிலேச்சர்களுக்கு மத்தியில் வைத்தனர். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மலைய மாதாஜி அடுத்தது வாசிப்போமா? எப்படி மாதாஜி வாசிக்க மாதாஜி வாசிக்க சொன்னாங்க. அப்புறம் எக்ஸ்பிளைன் பண்றேன்னு சொன்னாங்க. டிஸ்டர்ப் பண்ண வேணாம்னு சொன்னாங்க. ஆஸ்பத்திரியில ஓகே ஓகே. மலைய மாதாஜி வாசிக்கிறீங்களா? நெக்ஸ்ட் வாசிக்கலாம் மாதாஜி. வாசிங்க மாதாஜி, நம்ம வாசிப்போம். ஹரே கிருஷ்ணா. மோர கர்ம மோர ஹாத்தே கலாய பந்தியா புருஷய உஷ்டா கத்தே தியாஜே பேலாயியா. இரு சகோதரர்களான சாகர மல்லிக்கும் தபீர் காசும் தங்களது வெறுக்கத்தக்க செயல்களினால் தற்போது கழுத்தும் கைகளும் கட்டப்பட்டு பௌதிக புலனின்ப பொருட்கள் என்னும் வெறுக்கத்தக்க மலச்சாக்கடையினுள் தள்ளப்பட்டுள்ளோம் என்று மிகவும் பணிவுடன் எடுத்துரைத்தனர். பொருளுரை. ஸ்ரீல பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாக்கூர் பூ விஷய கர்த்த என்பதை பின்வருமாறு விளக்கியுள்ளார். புலன்களின் செயல்களால் நாம் பல்வேறு புலனின்ப வழிமுறைகளுக்கு உட்படுகிறோம். அதனால் ஜட இயற்கையின் சட்டத்திற்கு பந்தப்படுகிறோம். இந்த பந்தமானது விஷய என்று அறியப்படுகிறது. புலனுகர்ச்சியின் செயல்கள் புண்ணிய செயல்களின் மூலமாக நிறைவேற்றப்படும் போது அவை சுவிஷய என்று அறியப்படுகின்றன. சு என்றால் நல்லது என்று பொருள். விஷய என்றால் புலனின்ப பொருட்கள் என்று பொருள். புலனுகர்ச்சிக்கான செயல்கள் பாவகரமான சூழ்நிலையில் செய்யப்படும் பொழுது அவை விஷய மோசமான புலனின்பம் என்றும் அறியப்படுகின்றன. எப்படி பார்த்தாலும் சுவிஷய விஷய என இரண்டுமே பௌதிக செயல்கள்தான். இதனால் அவை மலத்துடன் ஒப்பிடப்படுகின்றன. வேறு விதமாக கூறினால் அத்தகு விஷயங்கள் தவிர்க்கப்பட வேண்டியவை. சுவிஷய விஷய இரண்டிலிருந்தும் விடுபடுவதற்கு ஒருவன் தன்னை புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள்
கிருஷ்ணர் எனும் தெய்வீக அன்பு தொண்டில் ஈடுபடுத்தப்பட வேண்டும். பக்தி தொண்டின் செயல்கள் ஜடகுணங்களின் களங்கங்களிலிருந்து விடுபட்டவை. எனவே சுவிஷய கூவிஷய விளைவுகளிலிருந்து விடுபடுவதற்கு ஒருவன் கிருஷ்ண உணர்வினை எடுத்துக்கொள்ள வேண்டும். இவ்விதமாக அவன் களங்கத்திலிருந்து தன்னை பாதுகாத்துக் கொள்ள இயலும். இது தொடர்பாக ஸ்ரீல நரோத்தமதாச தாகூர் பாடியுள்ளார். கர்மகாண்ட ஞான காண்ட கேவல விஷேர் பாண்ட அமிர்த பலியா ஜெப கயா நானா ஜோனி ததா பிரே கதர்ச்ச பஷன ரக்ஷண கரே தார ஜென்ம அதே பாதே ஜயா. சுவிஷய குவிஷய ஆகிய இரண்டும் கர்மகாண்ட பிரிவின் கீழ் வருகின்றன. ஞான காண்டம் என்று அறியப்படும் மற்றொரு பிரிவும் உள்ளது. அது பௌதிக பந்தத்திலிருந்து விடுபடுவதற்கான வழியை தேடும் எண்ணத்துடன் சுவிஷய கூவிஷய இரண்டின் விளைவுகளை பற்றிய தத்துவ அனுமானமாகும். ஞான காண்டத்தின் தளத்தில் ஒருவன் சுவிஷய கூவிஷய என்னும் இரண்டு விஷயங்களையும் கைவிடலாம். ஆனால் அது வாழ்வின் பக்குவ நிலை அன்று. பக்குவ நிலை என்பது ஞான காண்டம் கர்ம காண்டம் ஆகிய இரண்டிற்கும் அப்பாற்பட்டதாகும். அது பக்தி தொண்டின் தளத்தில் உள்ளது. நாம் கிருஷ்ண உணர்வில் பக்தி தொண்டை ஏற்காவிடில் ஞான காண்டம் மற்றும் கர்மகாண்டத்தின் விளைவுகளால் பிறப்பு இறப்பின் தொடர் சுழற்சிக்கு உட்பட்டு இந்த ஜட உலகினுள் இருக்க வேண்டியதுதான். எனவே நரோத்தமதாச தாகூர் கூறுகிறார், நானா ஜோனி ததாபிரே கதர்ச்ச லக்ஷணக்கரே தாரே ஜென்ம அதே பாதே ஜாய. ஒருவன் வாழ்வின் பல்வேறு உயிரினங்களில் பிறவி எடுத்து எல்லா விதமான அபத்தங்களையும் உண்டு தனது வாழ்வினை கெடுத்துக் கொள்கிறான். பௌதீக வாழ்விலுள்ள மனிதன் குவிஷய அல்லது சுவிஷயத்தில் பற்றுதல் கொண்டிருப்பதால் அவனது நிலையானது மலத்தில் உள்ள புழுவை போன்றதாகும். மலமானது காய்ந்திருந்தாலும் ஈரப்பதத்துடன் இருந்தாலும் இறுதியில் அது மலமே. அதுபோலவே ஜட செயல்கள் புண்ணியமாக இருக்கலாம் அல்லது பாவமாக இருக்கலாம். ஆனால் அனைத்தும் பௌதீக செயல்களே என்பதால் அவை மலத்துடன் ஒப்பிடப்படுகின்றன. புழுக்களால் தங்களது சொந்த முயற்சியின் மூலமாக மலத்தை விட்டு வெளியேற இயலாது. அதுபோல பௌதிக வாழ்வில் அதீத பற்றுதல் கொண்டிருப்பவர்கள் பௌதிகவாதத்திலிருந்து வெளியேறி உடனடியாக கிருஷ்ண உணர்வுடையவர்களாக மாற முடியாது. அவர்களின் பற்றுதல் பலமாக உள்ளது. பிரகலாத மகாராஜர் இதனை ஸ்ரீமத் பாகவதத்தில் 7.5.30 விளக்கியுள்ளார். மதீர்ண கிருஷ்ண பரதஸ்வதோவா மிதோ விபவத்யேத கிரக விரதானாம் அதாந்த கோபீர் விஷதாம் தமிஸ்ரம் புனః சர்வனானாம். யாருடைய மனம் இந்த ஜட உலகில் நிலை பெற்று புலனுகர்ச்சி அனுபவத்தில் மேலோங்கி உள்ளதோ அவர்களால் கிருஷ்ண உணர்வை அடைய இயலாது. உயர்ந்த நபர்களின் உபதேசத்தின்படியோ அல்லது சொந்த முயற்சியிலோ பெரிய கருத்தரங்கில் தீர்மானங்களை நிறைவேற்றுவதாலோ அவர்களால் முக்தி அடைய முடியாது. ஏனெனில் அவர்கள் பௌதிக செயல்களுடன் பற்றுதல் கொண்டுள்ளனர். அவர்களது புலன்கள் கட்டுப்பாடின்றி இருப்பதால் அவர்கள் படிப்படியாக பௌதிக வாழ்வின் மிக இருண்ட பிரதேசத்தினுள் வீழ்கின்றனர். விரும்பத்தக்க அல்லது விரும்பத்தகாத உயிரினங்களில் பிறப்பு இறப்பின் அதே வழிமுறையினை தொடர்கின்றனர். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. மாதாஜி வாசி மட்டும் வைப்போமா? வல்லியா மாதாஜி? வெயிட் பண்ணுவோம் மாதாஜி. அடுத்து வேற யாராவது யாராவது ஸ்லோகம் 199 நான் வாசிக்கிறேன் மாதாஜி. ஆமா உத்தாரிதே பலி நரஹி திரிபுவனே பதித பாவன துமி சபியதோமாவினே. எங்களை விடுவிப்பதற்கான போதிய சக்தி உடையவர் மூவுலகிலும் இல்லை. நீங்கள் மட்டுமே வீழ்ச்சியடைந்த ஆத்மாக்களை பாதுகாப்பவர். எனவே தங்களை தவிர வேறு யாரும் எங்களுக்கு இல்லை. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ரூப கோஸ்வாமி சனாதன கோஸ்வாமியுடைய படிவை பாருங்க எப்படி இருக்கு. ஹரே கிருஷ்ணா. அடுத்தது யாராவது? ஹரே கிருஷ்ண மாதாஜி. நான் வாசிக்கிறேன் மாதாஜி. ஆமா உத்தரியாதி தேகாவோ நிஜ பல பதித பாவன நாம தபே சே சபல. தங்களுடைய தெய்வீக பலத்தினால் நீங்கள் என்னை விடுவித்தால்
அதன் பிறகு உங்களுடைய பெயர் நிச்சயமாக பதித்த பாவனர், வீழ்ச்சியற்ற ஆத்மாக்களை விடுவிப்பவர் என்று அறியப்படும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே இப்போ 2 பேரும் ரூப கோஸ்வாமி, சனாதன கோஸ்வாமி, சைத்தன்ய பிரபு கிட்ட சரண்டர் ஆயிட்டாங்க. நீங்க தான் எங்களை விடுவிக்க முடியும்னு சொல்றாங்க. அடுத்தது வாசிங்க. सत्य एक पादकहो शून्य दयामय மோவினு தயார பாத்திர ஜெகதே நாகாய. மிகவும் உண்மையான ஒரு வார்த்தையை தங்களிடம் கூற அனுமதியுங்கள். கருணையின் வடிவே எங்களிடமிருந்து இதை கேளுங்கள். கருணையை வழங்குவதற்கு உலகிலும் எங்களை தவிர வேறு உகந்த பாத்திரம் யாரும் இல்லை. ஹரே கிருஷ்ணா. அடுத்தது படிச்சிருக்க அர்த்தங்கள் 202. மோரே தயா கரிகர ஸ்வதய சபல அகில பிரம்மாண்ட தேக்குக தோமரா தயா பல. நாங்களே மிக மிக வீழ்ச்சி அடைந்தவர்கள். இதனால் எங்களுக்கு கருணை காட்டுவதால் தங்களுடைய கருணை மாபெரும் வெற்றியை பெறுகிறது. தங்களுடைய கருணையின் சக்தியை அகில உலகமும் பாராட்டும். ஹரே கிருஷ்ணா. அகில உலகமும் பார்க்கட்டும். எங்ககிட்ட கருணை காட்டினா உலகமே உங்களை வந்து பார்க்கும் அப்படிங்கிறாங்க. பார்க்கட்டும் தானே மாதாஜி? ஹரே கிருஷ்ணா. பார்க்கட்டும். ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அதை அவங்க வந்து சரண்டர் ஆகி சொல்றாங்க, உங்களை தவிர எங்களை காப்பாற்ற யாரும் இல்லை, எங்க மேல கருணை காட்டுங்க. அப்படி வாசிப்போம் மாதாஜி. இது எல்லாம் சுலபமா தானே இருக்கு. வாசிப்போம். மல்லிகை மாதாஜி வாசிக்க வேண்டியதானே? நாமிருஷா பரமார்த்தம் ஏவ மே சுனு விஜ்ஞாபனம் ஏகம் அகர்த்தக யதிமே ந தஷ்யசே ததா தயனிஸ்தவநாத துர்லபக. பிரியமான இறைவனே, தங்களின் முன்பாக ஒரு தகவலை முன்வைக்க விரும்புகிறோம். இதில் எந்த பிழையும் இல்லை. இது பூரண அர்த்தம் கொண்டதாகும். நீங்கள் எங்கள் மீது கருணை காட்டாவிடில் அதன் பின்னர் தங்களுடைய கருணைக்கு உகந்த நபர்களை கண்டுபிடிப்பது மிக மிக கடினமாகிவிடும். பொருளுரை. இந்த ஸ்லோகம் இப்ப நான் எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன், அதுக்கப்புறம் கண்டினியூ பண்ணுவோம். ஸோ பேசிக்கலி 2 விஷயம் கான்ஃபிளிக்ட் ஆகுது. என்ன கான்ஃபிளிக்ட்னா, ஃபர்ஸ்ட் வந்து நம்ம நினைப்போம் சும்மாவே சொல்றாங்க, அது இல்லைன்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா சும்மா சொல்றதுக்கோசம் இங்க பண்ணல, நிஜமாவே அவர் ஏன் ஃபீல் பண்றாங்கன்னா, நம்ம முஸ்லிம்ஸ், அதாவது நெல்லேச்சான்னு சொல்றாங்க, மாடு பசு எல்லாமே சாப்பிடுவாங்க. ஸோ அந்த பாவம் வந்து ஜகாய் மகாய் பண்ணல. அதனால அவங்க பெட்டர் ஆஃப். என்னதான் அவங்க வற்படுத்ததால பண்றாங்களோ, எதுவா இருந்தாலும் நம்ம 1000 ரீசன் சொன்னாலும் அவங்க வந்து அதை ஒத்துக்கல அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஒண்ணு. 2வது ரீசன் வந்து நான் சொன்ன ப்ரீவியஸ் எக்ஸாம்பிள் எதுக்கோ கோயின்சிடென்ட்லி லாஸ்ட் வீக் சொன்னேன். என்னன்னா, இந்த மாதிரி என்ன ரீசனா இருந்தாலும் எது ஜஸ்டிஃபை ஆகாதுன்னா, நம்ம நல்ல இது கெட்டது, அதாவது பயஸ் கிரெடிட்ஸ் இம்பயஸ் கிரெடிட்ஸ் அப்படின்னு சொல்றாங்க. அதான் அவங்க வந்து சூப்பு அப்படின்னு 2 வார்த்தைகள். ரெண்டுமே வந்து நம்மள வந்து பௌதிகத்திலேயே தான் சுக்க இருக்கும். ஸோ 2க்கும் டிஃபரன்ஸ் இல்லை. அதுதான் அவங்க மலத்தோட கம்பேர் பண்றாங்க. ரெண்டுமே வேஸ்ட் அப்படின்ற மாதிரி. ஸோ இதனால என்ன சொல்றாங்கன்னா, சைத்தன்யா கிட்ட சரண்டர் ஆறதா ஒன்லி சொல்யூஷன் அப்படின்னு சொல்லிட்டு அவரால் ஒன்லிதான் பத்தில பாவனா ரிலீவ் பண்ண முடியும் அப்படின்ற ஸ்டாண்டு அவரு எடுக்கிறாரு அப்படின்றத நம்ம பார்க்கணும். சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. படிங்க மேடம். ஸ்கிரீன் ஆக்சுவலா தெரியல, உங்களுக்கு தெரியுதுல ஸ்கிரீன்? தெரியுது மாதாஜி. தெரியலையா? தெரியுது மாதாஜி. தெரியுதான்னு கேட்டேன். தெரியுது மாதாஜி, தெரியுது. இல்ல அவங்களுக்கு தெரிஞ்சுச்சுன்னா ஓகே. இப்ப தெரியுது. ஸ்லோகம் ஒண்டி சொல்லிடுறேன். இந்த ஸ்லோகம் ஹரே கிருஷ்ணா. आपनी अयोग्य देखी माने पाने शोभा तथापि तुम्हारा गुणे उपाध्याय लोबा. என்னால பேச முடிஞ்சா நானே அன்மியூட் பண்றேன். அது வரைக்கும் புஷ்பா மாதாஜி நீங்க மேனேஜ் பண்ணுங்க. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ. We are very depressed at being unfit candidates for your mercy. Yet since we have transcendental qualities, we are very much attracted to you. Hare Krishna Mataji. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அடுத்தது வாசிக்கவா மாதாஜி? பிரபு அடுத்தது வாசிக்கவா? தைசே ஏயி வாஞ்சா मैंने जैसे सादा तारी दे साखे करे नैसे ये वांजा मोरा उदय अंदरे.
எவ்வாறு ஒரு குள்ள ஹரே மனிதன் கிருஷ்ணா. நிலாவை பிடிக்க வாமனயே விரும்புகிறானோ சேச்சாண்டா தாரிலே சாரி தாரி தைச்சே வாஞ்சமோரா விதாய அந்தாரே. ஹரே கிருஷ்ணா. படிக்கணும். वामन जैसे सदा तरिदे सागे करे தைசே ஏயி வாஞ்சா மோர உடையே அந்தரே. எவ்வாறு சாரி ஒரு சார். குள்ள மனிதன் நிலாவை பிடிக்க விரும்புகிறானோ அவ்வாறே முற்றிலும் தகுதியற்றவர்களாக உள்ள போதிலும் உங்களுடைய கருணையை பெறுவதற்கான விருப்பம் எங்களது மனதினுள் எழுந்து உள்ளது. ஹரே கிருஷ்ணன். எவ்வளவு ஹியூமிடிட்டி மாதாஜி. ஆல்ரெடி புஷ்பா மாதாஜி சொல்லிட்டாங்க எவ்வளவு ஹம்புலா இருக்காங்க. ஏன்னா அவங்க அதோட கம்பேர் பண்றாங்க அப்படின்னு. ஹரே கிருஷ்ணர். பாவதம் ஏவானுச்சரம் பாவதம் ஏவானுச்சரம் நிரந்தாக பிரசாதான் ஓகே பிரசாதானி சேஷ மனோரத்தாந்தரः கடாஹம் ஐகாந்திக நித்ய சீத்கரா பிரஹாசயிஷ்யாமி சநாத ஜீவிதம். ஹரே கிருஷ்ணா. भवन्तं एवानुचरन् निरन्तर प्रशान्त निशेष मनोरथान्तरः कदाहं जहान्तिक नित्य किङ्कर प्रहर्षरिष्यामि सनाத ஜீவிதம். இடைவிடாத தங்களுக்கு தொண்டு புரிவதால் ஒருவன் எல்லா பௌதீக விருப்பங்களிலிருந்தும் விடுபட்டு முற்றிலும் அமைதி அடைகிறான். தங்களுடைய நித்திய சேவகனாக ஈடுபட்டு உகந்த எஜமானருடன் இருக்கும் ஆனந்தத்தை நான் எப்போதும் உணர்வது எப்போது? பொருளுரை. சடாதன கோஸ்வாமிக்கான உபதேசங்களில் ஒவ்வொரு உயிர்வாளியும் பரமபுருஷ பகவானின் நித்திய சேவகர்கள் என்பதை ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு அறிவித்துள்ளார். இதுவே எல்லா உயிர்வாளிகளின் சொரூப நிலையாகும். ஒரு நாய் அல்லது வேலைக்காரன் பொருத்தமான பக்குவமான எஜமானரை பெறுவதால் திருப்தி அடைகிறான். அல்லது ஒரு குழந்தை தகுதியுடைய தந்தையை பெறுவதால் முழுமையாக திருப்தி அடைகிறது. அதுபோல உயிர்வாளிகள் பரமபுருஷரின் தொண்டில் ஈடுபடுவதால் முழுமையாக திருப்தி அடைகின்றன. அவ்வாறு ஈடுபடுவதால் தன்னை எல்லா விதமான அபாயங்களில் இருந்தும் பாதுகாக்கக்கூடிய தகுதியுடைய எஜமானர் தனக்கு உள்ளார் என்பதை அந்த உயிர்வாழி அறிகிறார். பரமபுருஷரின் உத்தரவாதமான பாதுகாப்பிற்கு உயிர்வாழி வராவிடில் அவன் கவலை நிறைந்தவனாகவே உள்ளான். கவலை நிறைந்த இந்த வாழ்வானது ஜட வாழ்வு என்று கூறப்படுகிறது. ஒருவன் முற்றிலும் திருப்தியுற்று கவலையின்றி வாழ்வதற்கு அவன் பரமபுருஷருக்கு நித்தியமாக தொண்டாற்றும் நிலைக்கு வர வேண்டியது அவசியம். இந்த ஸ்லோகம் ஸ்ரீ யமுனாச்சாரியரின் ஸ்தோத்திர ரத்னா 43 நூலில் இருந்து வருகிறது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. வெரி நைஸ். ஸோ என்ன சொல்றாங்கன்னா நம்ம நினைக்கிறோம் சேவகன் அப்படின்னா நம்மளுக்கு என்ன, ஏன்னா நம்மளுக்கு எப்பவுமே மைண்ட் கேவலமான ஒரு ஃபீலிங் இருக்கு. ஆனா ஆக்சுவலா என்ன சொல்றாங்கன்னா, நீங்க பாத்தீங்கன்னா ஒரு நாய் கூட காம்பிடென்டான மாஸ்டர், நல்லா பாத்துக்கிற மாஸ்டர்னா அதுக்கு அவ்வளவு பிடிக்கும். ஏன்னா அவ்வளவு சந்தோஷம் இருக்கு, ஏன்னா நல்லா பாத்துக்கிறாங்க. குழந்தை கூட பாத்தீங்கன்னா அம்மா அப்பா நல்லா இருந்தாங்கன்னா ஒரு ப்ரொடெக்ஷன், அந்த பாவத்துலதான் பியூர் டிவோட்டிஸ் இருப்பாங்க. ஏன்னா இவங்க எல்லாருமே சேவை செஞ்சாலும் அவங்க இன்னும் என்ஜாய் பண்றாங்க. அதே மாதிரிதான் நம்ம கூட பாத்தீங்கன்னா நம்ம கிருஷ்ணனுக்கு சேவை செஞ்சா ரொம்ப என்ஜாய் பண்ணணும். அதனால டிவோஷனல் சர்வீஸ்ன்றதான் நம்ம ஆக்சுவலா கேட்கணும். லிபரேஷன் கூட நம்ம கேட்க மாட்டோம். சாரூபிய சாலோக்கிய சாமிப்பிய சாஸ்திரி கூட ஏன் கேட்க மாட்டாங்கன்னா எனக்கு சர்வீஸ் கொடு அப்படின்றதுதான். ஏன்னா சர்வ் பண்ணா அவ்வளவு சந்தோஷம் வரும். அது என்ன சந்தோஷம் நமக்கு புரியாததால, ஏன் கிருஷ்ணருக்கே புரியாததாலதான் அவர் சைத்தன்யாவா வராது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நெக்ஸ்ட். सुनी महाप्रभु काहे सुनदारी राशा तुनी दुई बाई मोरा पुरातन दासा. हरे कृष्ण. सुनी महाप्रभु काहे सुने दाबारा काशा तुम्हें ने तुई बाई मोरे पुरातन दासा. Translation. After hearing the prayer of the Dabirakachi and Sakaramallika, Sri Chaitanya Mahaprabhu, Tabarakasi, you two brothers are my old servants. Hare Krishna Mataji.
பிரபு வாசிக்கவா பிரபு? மடிய மாதாஜி. மாதாஜி கொஞ்சம் டிஸ்டர்பா இருக்காங்க. Tuni Mahaprabhu kahe shuna dabira klasa tumi dui bai mare. சாரி பிரபு. Sorry, yeah. ஹரே கிருஷ்ணா. நெக்ஸ்ட் வாசிக்கிறீங்கன்னு நினைச்சுக்கிட்டேன். शूनी महा नो प्रॉब्लम. ओके. आज ही है ते तुम्हारी नामा रूप सनातना दैत्य छांदा तुम्हारा दैन्य पाति मोर मना. हरे कृष्णा. பிரபு படிங்க பிரபு. பிரபு படிங்க. Hare Krishna. Aji haite durara nama rupa sanatana dainya chada tomara daini pate mora mana. Translation. My dear Sakara Mallika, from this day your names will be changed to Srila Rupa and Srila Sanatana. Now please abandon your humility, for my heart is breaking to see you so humble. Perfect. Actually, this is Sri Chaitanya Mahaprabhu's initiation of Dabira Klasa and Sakara Mallika. They approached the Lord with all humility, and the Lord accepted them as old servants, as eternal servants, and he changed their names. It is to be understood from this that it is essential for a disciple to change his name after initiation. Shankar Chakradi Urdhva Pundra Dharanadi Atma Lakshanam Tanama Karanam Chaiva Vaishnavatam Ihochate. After initiation, the disciple's name must be changed to indicate that he is a servant of Lord Vishnu. The disciple should also immediately begin marking his body with tilaka, urdhva pundara, especially his forehead. These are spiritual marks, symptoms of perfect Vaishnava. This is a verse from Padma Purana, Uttarakanda. A member of Sahajya Sampradaya does not change his name. Therefore, he cannot be accepted as a Gaudiya Vaishnava. If a person does not change his name after initiation, it is to be understood that he will continue in his bodily conception of life. Hare Krishna. ஹரே கிருஷ்ணா பிரபு. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி வெளியே இருக்காங்களா? மாதாஜி ஹாஸ்பிட்டல்ல ஹாஸ்பிட்டல் இருக்காங்க. டாக்டர் பாக்குறாங்க போல. ஓஹோ. ஓகே, அப்ப நம்ம கண்டினியூ பண்ணலாம் மாதாஜி. டைம் கிடைக்கிறப்ப வந்து எக்ஸ்பிளைன் பண்றாங்க பிரபுஜி. நம்ம அடுத்தது வேணா வாசிக்கலாமா? இல்ல நீங்க அதை அவங்க வந்து பண்ணட்டும் பிரபு. பத்ரி லிखी मोरे पाडले பராபர சேயி பத்ரி துவாரா ஜானி தோமார வியவஹாரா. நீங்கள் உங்களுடைய பணிவை வெளிப்படுத்தி பல கடிதங்களை எனக்கு எழுதி அனுப்பி வைத்தீர்கள். அந்த கடிதங்களிலிருந்து உங்களுடைய நடத்தையை என்னால் புரிந்து கொள்ள முடிந்தது. 11 o'clock ஆயிடுச்சுல மாதாஜி. தோமார ஹிருதயாமி